திருமதி பூங்கொடி அவர்களும் எங்களுக்கு பல உதவிகளை செய்து வருகிறார்கள். இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டதுக்காக நாங்கள் எங்களுக்கு செய்து தருவதாக காருண்யா தொண்டு நிறுவனத்தின் நிர்வாகியாக திரு பிரபுகுமாரன் மற்றும் திருமதி பூங்கொடி அவர்களுக்கும் எங்கள் ஒளிமேல மாற்றுத்திறனாளி அறக்கட்டளையின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வெள்ள நிவாரண திட்டத்தில் வழக்கறிஞர் குழுக்கள் எங்களுக்கு காருண்யா தொண்டு நிறுவனத்தின் மூலமாக பொருட்களை வழங்கினார்கள். அதற்காக ராஜேஷ் எஸ்ஐ P5 ஐயா அவர்களுக்கு, MKB நகர் ஐயா அவர்கள் மற்றும் M முரளி வழக்கறிஞர் சீனியர் அவர்களுக்கும், மைக்கேல் வழக்கறிஞர் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் எங்களின் சார்பாக பணிவான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.